ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லாஸ்ட் வீக் வந்து நாங்கள் ஒரு 3 days வயநாட் போயிருந்தோம். அதோட ட்ரிப்போட vlog தான் நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து போகிறனால ஊட்டி ஹில்ஸ் ஏறி இறங்கி தான் இன்னொரு வயநாடு ஹில்ஸ் ஏறணும். ஸோ ஊட்டி ஹில்ஸ் மட்டும் ஏறுறதுனாலே தலை சுற்றிடும். ஊட்டி ஹில்ஸ் ஏறி இறங்கி மறுபடியும் வயநாடுக்கு இன்னொரு ஹில் வரை ஏறணும். ஸோ இது ஜேர்னி வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். நியர்லி 6 hours ட்ராவல். ஸோ நாங்கள் ஊட்டியில் வந்து கொஞ்சம் பிரேக் எடுத்துகிட்டு டீ மேகி ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் அங்கேருந்து கிளம்பணும். ஸோ ஊட்டிலே இருந்திருக்கலாம், அந்தளவுக்கு அவங்க கிளைமேட் வேறு லெவலில் இருந்துச்சு. எல்லாருக்கும் ஷிவர் ஆக ஆரம்பிச்சிருச்சு, மலை சாரல் வேறு. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணோம். ஒரு 15 minutes தான் ஊட்டியில் ட்ராப் ஆனோம். ஆனால் அங்கே அவ்வளோ நல்லா இருந்துச்சு கிளைமேட்டு. ஸோ அதுக்கப்புறம் ஊட்டியில் ஆரம்பித்த மழை தான் கேரளா வயநாடு போகிற வரைக்குமே ஸ்டாப் ஆகவே இல்லை. ட்ரிசில் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ அது கூட கிளைமேட் நல்லா இருந்துச்சு அன்றைக்கி. நாங்கள் வந்து ஜங்கிள் ரெசார்ட் தான் புக் பண்ணியிருந்தோம். ஸோ ஃபாரஸ்ட்குள்ளே இருக்கும் அந்த ரெசார்ட்டு. நாங்கள் ஆன்லைனில் பார்த்து தான் இந்த ரெசார்ட்டை புக் பண்ணியிருந்தோம். ஸோ ஆன்லைனில் ஃபோட்டோஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. ஸோ நேர்லேயும் அதே மாதிரி இருக்குமா ஒரு எக்ஸைட்டிங்காக தான் போனோம். பட் எல்லாமே எக்ஸாக்டாக அதே மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நாங்கள் ரெசார்ட் ரீச் பண்ணுறதுக்கு ஈவினிங் டைமே ஆகிடுச்சு. ஸோ இதுதான் இந்த ரெசார்ட். இந்த ரெசார்ட்டில் நியர்லி 10 rooms கிட்ட இருந்துச்சு. பட் நாங்கள் வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆன டைமில் போனனால வெக்கேஷனுக்கு யாருமே அங்கே வரல. நாங்கள் மட்டும் தான் ஒரே கெஸ்ட் அங்கே. ஸோ ஃபுல் ஏரியா நாங்கள் மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் இந்த காட்டேஜ் தான் செலக்ட் பண்ணியிருந்தோம். இதில் வந்து மேலே எங்களுக்கு 2 bedrooms அலோகேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ரூம் டூரையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த இன்டீரியர்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து எக்ஸாக்டாக ஆன்லைனில் பார்த்த மாதிரியே தான் இருந்துச்சு. இந்த ரெசார்ட்டை மெயினாக செலக்ட் பண்ணதுக்கு காரணமே எங்கள் ப்ரைவேட் பூல் தான். ஸோ நாங்கள் 2 days ஃபுல்லாக பாதி டைம் ஸ்பெண்ட் பண்ணது இங்கே தான். தென் அங்கேயே வந்து ரெசார்ட்டுக்கு பேக் சைடில் வந்து கேம்ப் ஃபயர் செட்டப்லாம் வச்சுருந்தாங்க. பட் நாங்கள் எதுவுமே ஆக்சஸ் பண்ண முடியல, ஃபுல்லாக மழை இருந்தனால. ஈவினிங் வந்து அந்த ரெசார்ட்டோட கெஃபேலே வந்து காஃபி ஸ்நாக்ஸ் எல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ மலையோட அந்த கேரளா கிளைமேட்டுக்கும் இந்த டீக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு திரும்ப நாங்கள் ஸ்விம்மிங் பூலுக்கு தான் போனோம். அந்த ரெசார்ட்டுக்கு பின்னாடி ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் தான். ஸோ அதில் ஒரு 300 meters ரொம்ப ஃபாரஸ்ட்குள்ளே போனால் வந்து ஒரு வாட்ச் டவர் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அது மேலேருந்து பார்த்தா அனிமல்ஸ் எல்லாம் தெரியும்னு.
ஸோ அதுக்கு தான் நாங்கள் எல்லோரும் ஈவினிங் டைமில் போயிருந்தோம். ஸோ அப்போயே ஆல்மோஸ்ட் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பயமாக தான் இருந்துச்சு ஃபாரஸ்ட்குள்ளே தனியாக போகிறதுக்கு. ஸோ அங்கே தூரத்தில் இருக்கிறது தான் இந்த வாட்ச் டவர். ஸோ எல்லோரும் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஈவினிங்கில் ஏறி போய் வாட்ச் டவரை பார்த்துட்டு வந்தாங்க. ஆனால் பட் அங்கே அனிமல்ஸ் எதுவுமே பார்க்க முடியல அன்றைக்கி. பாட்டே போடலை. திரும்ப நாங்கள் நைட் டின்னரும் வந்து அதே கேஃபேல தான் எடுத்துக்கிட்டோம். டின்னர் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நம்ம என்ன கேட்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க ப்ரிப்பேர் பண்ணி தருவாங்க உள்ளேயே. நாங்கள் வந்து ஆப்பம், வெஜ் கறி, அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி, பரோட்டா, ஃப்ரைட் ரைஸ், தென் சிக்கன் மஞ்சூரியன் இதெல்லாமே தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ ஈவினிங்கே மெனு கேட்டு அவங்களே குக் பண்ணி கொடுத்துருவாங்க நைட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் டே ஃபுல்லாக எங்களுக்கு ட்ராவலிங்லேயும் ரெசார்ட்லேயுமே போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து மார்னிங் கிளம்பி அங்கேயே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வெளியே போனோம். தென் நாங்கள் பக்கத்தில் இருக்க பனசுரா சாகர் டேமுக்கு தான் போயிருந்தோம். ஒரு பக்கத்தில் எல்லாம் ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் நாங்கள் எடுத்துக்கிற ரெசார்ட்லேருந்து. ஸோ அங்கே வந்து டேமுக்கு மேலே கூட்டிகிட்டு போகிறதுக்கு வேனும் இருக்குது. மேலே வந்து போட்டிங், ஜிப்லைன், அதுக்கப்புறம் லேக் வியூ, அப்புறம் வந்து பெரிய பெரிய மரத்தில் நிறைய ஊஞ்சல் கட்டி விட்டுருந்தாங்க. அதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஸோ வாங்க அந்த ஏரியாஸ் எல்லாம் சுற்றி பார்க்கலாம். Okay.
அவ்வளோதான். அங்கே மறுபடியும் ஈவினிங் டைமில் மழை வந்தனால நாங்கள் திரும்ப ரெசார்ட்டுக்கு வந்துவிட்டோம். ஸோ நைட் டின்னருக்கு வந்து தந்தூரி சிக்கன், அப்புறம் யூஸ்வலாக பரோட்டா, நூடுல்ஸ் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுதான் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. இன்னொரு சைடு எதிர்நீச்சல் ஃபேன்ஸு ஏதோ கிடைச்ச இடத்துல டவர் கிடைச்ச இடத்துல லேப்டாப் வச்சு எப்படியோ அந்த எபிசோட பார்த்து முடிச்சுட்டாங்க. என்ன தங்கம் ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங்கே நாங்கள் வந்து ரெசார்ட்டை வெக்கேட் பண்ணிட்டு ஊருக்கு கிளம்பலான்னு ரெடி ஆகிட்டோம். ஸோ வர்ற வழியில் எடக்கல் கேவ்ஸ்னு ஒரு பிளேஸையே பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். ஸோ பெரியவங்களாக இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த ஏரியாஸ்க்கு வராதிங்க. மேபி யங்ஸ்டர்ஸ்னால் மட்டும்தான் இந்த ஏரியாவில் வர முடியும். பிகாஸ் ஒரு 500 மீட்டர்ஸ் வந்து நியர்லி ஸ்லோப்பாகவே இருந்துச்சு, ஏறிட்டே இருக்க மாதிரி இருந்துச்சு, அதுக்கே முடியல. அதுக்கு மேலே கேவ்ஸ்க்கு போகிறதுக்கு வந்து நிறையா ஸ்லோப் ஏறணும். இன்னும் குட்டி குட்டி ஸ்டெப்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. அதுக்கு தனியாக என்ட்ரி எடுத்துகிட்டு அதில் தனியாக ஏறணும். நான் அந்த கேவ்ஸுக்கு போகிற ஏரியாவுக்குலாம் என்னால் போக முடியல. ஸோ பட் சின்ன கிளிப்பிங்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களே பாருங்கள் அந்த இடம் எப்படி இருக்குன்னு. ஸோ ரொம்ப ரிஸ்க்கான ஏரியா அதில் ஏறி போகிறது, அதுவும் மழை டைமில். ஸோ இதான் அந்த கேவ்ஸு. இதில் சைடில் வந்து நிறையா எழுதியிருந்தாங்க, ட்ரீஸ் பற்றியெல்லாம் எழுதியிருந்தாங்க. அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு அங்கே கைடும் இருந்தாங்கன்னு சொன்னாங்க. ஸோ இதான் அந்த கேவ்ஸு. ஸோ எங்களுக்கு முன்னாடி ஏறி போயிட்டு வந்தவங்க யாருமே சஜஸ்ட் பண்ணல. ஸோ இது வந்து மஸ்ட் விசிட் ஸ்பாட் கிடையாது. ஸோ அங்கே முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளாஸ் பிரிட்ஜுக்கு போனோம். பட் முடியல, அங்கே பார்க்க முடியல, ஃபுல்லாக மழை. பிகாஸ் நாங்கள் கிளம்புன நெக்ஸ்ட் டே வந்து வயநாட்டில் ரெட் அலர்ட் போட்டிருந்தாங்க, அந்தளவுக்கு அங்கே மழை. ஸோ நாங்கள் கிளாஸ் பிரிட்ஜ் வரைக்கும் போயிட்டு பார்க்கிங் வரைக்கும் போயிட்டு தென் ரிட்டன் கிளம்பிட்டோம் கோயம்புத்தூருக்கு. வரும்போது முத்துமலையில் எடுத்த கிளிப்பிங்ஸில் ஆட் பண்ணியிருக்கேன். அங்கே வந்து ஒரு மான், ஒரு மினிமம் ஒரு 500 மானாவது பார்த்துருப்போம். கூட்டமாக அவ்வளோ இடத்துல நின்றுட்டு இருந்துச்சு, அதுவும் மலையில் ஃபுல்லாக. ஸோ நீங்களே பாருங்கள், ஒரே இடத்துல அவ்வளோ மான். யானை ஏதாவது பார்க்கணும்னு எக்ஸைட்டாக பார்த்துட்டு இருந்தோம். பட் காட்டு யானை எதுவும் பார்க்க முடியல, கும்கி யானை வேணால் நாங்கள் பார்த்தோம். நிறைய இருக்குது ரோட் கிராஸ் பண்ணுறதுக்காக. சுஜன் குட்டி அம்மா பாருங்க. ஸோ அவ்வளோதான், இதோட எங்கள் ட்ரிப்போட விளாக் முடியுது. ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதேமாதிரி நிறைய விளாக்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறேன். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் ஃபார் மோர் வீடியோஸ்.